Hey guys, நம்மளோட பாரதி கண்ணம்மா சீரியல்ல வெண்பா கேரக்டர்ல நடிக்கிற ஃபரினா இந்த ஒரு வீடியோவை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களோட பாரதி கண்ணம்மா டீமை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருந்தாங்க. அப்படி என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தான் வந்து 9 மந்த் இப்போ பிரெக்னெண்டா இருக்குது, அதாவது கிட்டத்தட்ட குழந்தை பிறக்கிறதுக்கான இன்னும் 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் தான் இருக்கிற அளவில் வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டும் இல்லாமல், இந்த டைம்லேயும் இப்படியாப்பட்ட ஒரு ஸ்டண்ட் சீன் நடிக்கிறதுக்காக நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாமல், இந்த டீம் அப்புறம் பிரவீன் பென்னட் சார் இவங்க யாரும் இல்லாட்டி இந்த சீனை என்னால் நடிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த கன் வந்துட்டு ஒரிஜினலான கன் தான், இது டூப்ளிகேட் கன் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாமல், லைசன்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த கன் யூஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே படிச்சுட்டு தான் நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல், இந்த கன் வந்துட்டு நீங்கள் நினைக்க வேணால் அதில் வந்து புல்லட் தான் வருதுன்னு சொல்லி இதிலேருந்து வந்து ஒரு வெளிச்சமும் அதோட கொஞ்சம் ஸ்மோக் எஃபெக்ட் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் இந்த மாதிரி ஸ்டண்ட் சீன் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு எபிசோட் பற்றி நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் watching. Rolling. Jump. Hari,